ஒரு டைம் என்ன ஆச்சுன்னா, அவர கூப்பிட ஆரம்பிச்சாங்க. நைட்டாக்கையும், நாந்தீஸையும். இதில என்னன்னா, நாந்தீஸ் கொஞ்சம் சமாளிச்சுட்டாரு. தூங்கிட்டே இது பண்றது மாரி. நைட்டாக் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரே நாள்ல 3 லைவ், 4 லைவ்னு சில டைம் போக ஆரம்பிச்சாரு. இப்ப நம்ம லைவ்க்கு வந்தோம்னா, ஓவர் பிரஷர் அவரால எடுத்துனாரு ப்ரோ. அவாய்ட் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. சில பேர் கூப்பிடுவாங்க, அவங்களால போகாம இருக்க முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ணிட்டாரு, அது பண்றது வேல, வீட்ல இருக்க வேலை, அப்புறம் அந்த மாரி இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அது அப்படியே தெரிய ஆரம்பிச்சுச்சு எனக்கே. ப்ரோ இதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் லைவ்க்கே அவர இது பண்ணாம, நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள், 4 நாள் ரெஸ்ட் எடுக்க மாரி யார் லைவ்க்கும் போகாதீங்கன்னு சொல்லி ஒரு ரெஸ்ட் எடுத்தாரு. மறுபடியும் அத ஆரம்பிச்சாருன்னு நெனைக்கிறேன். ஏன்னா, அவருக்கு இல்ல ப்ரோ டயர்டா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு ப்ரோ நைட்டாக்கு. அது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு தூங்க வேண்டிய நேரத்துல தூங்க முடியாது. கேட்டா ஒர்க் இருக்குங்கிறாரு. சில நேரத்துல பார்த்தீங்கன்னா, சும்மா டிஸ்கார்ட்ல ஏதோ ஒண்ணு பார்த்துட்டே இருக்காங்க ப்ரோ. நான் சொல்லுவேன் வீக்கெண்ட்ல ரெஸ்ட் எடுங்க போங்க ப்ரோனாக்க கேட்க மாட்டாரு. நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்றாரு, நான் அன்னைக்கு லைவ் இவரு நல்லதுக்காக நம்ம வேணாம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க. அவரு போயிட்டு என்ன ப்ரோ டிஜி ப்ரோ என்ன மறந்துட்டாங்களா ப்ரோ? நானிஸ்ட ஒரு தடவ சொல்லிருக்காரு. நானிஸ்ட போயிட்டு ஏன் ப்ரோ என்ன கூப்பிட வந்துட்டாரு. மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஏன் ப்ரோ கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரா? நமக்கு அது தெரியுது. சரி அவருக்கு ஃபேமிலி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு நமக்கு தெரியும்ல. அது நம்ம வேற ஏதாவது சைடுல ப்ரோ அந்த கூகுள் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி வரப்போ நாங்கலாம் நைட் ஆகிட்ட சொல்லி பண்ணோம். அந்த வேலைக்கு உழைச்சாருன்னா அவருக்கு பணம் கிடைக்குது அது பண்றாரு. அது தப்பு இல்ல. ஆனா இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத சில டைம் வந்து பணமா நான் சொல்லுவேன் ப்ரோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. யாரானா இன்னைக்கு வரல நாளைக்கு வரேன்னு சொன்னா ஏத்துப்பாங்கன்னா, நம்ம கம்யூனிட்டில இருந்து கேட்கறனால சில டைம் அவர் யோசிப்பாரு. அது சொல்லாம விட்டாரா அது வந்து இதாயிருது அவருக்கு. அதான் பிரச்சனை அவருக்கு. நான் தான் சொன்னேன் ஒரு நாள் ஒரு இது பண்ணுங்க ப்ரோ ஈஸியா இருக்கும் அப்படின்னு. அதுதான் ரெஸ்ட் இல்லாதனால தான் ரொம்ப நல்ல ஆளு ப்ரோ. அவருக்கு நோன்னு சொல்ல தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அதான் ஒரு மைனஸ் அவருக்கு. ஆமா ப்ரோ. அதான் ப்ரோ மைனஸ் அந்த ஆளுக்கு. அந்த ஆளுகிட்ட வந்து நோன்னு சொல்ல மாட்டேன். திடீர்னு 2 மணிக்கெல்லாம் பார்த்துருக்க ப்ரோ. யார் கூட லைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஆனா டயர்டா இருந்தா அது சொல்ல மாட்டேன். நாந்தே சொல்லிடுவார் ப்ரோ. நாந்தே கூட கேட்பாங்க. அப்புறம் இப்போ வேணாம் அப்புறம் வரேன்னு சொல்லிடுவாரு. அதுவும் இப்போ தான் அவரும் ஆரம்பிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. நைட்டாக்கு அது ஒரு மைனஸ். என்னன்னா சொல்லலாம் நம்மகிட்ட தப்பாக நினச்சிப்பாங்களோ, நம்மகிட்ட பேச மாட்டாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல டைப்பு. பட் அது அவர் பாருங்க ஹெல்த் எப்படி பாதிக்குது பார்த்தீங்களா? அதான் ரீசனு. ஒழுங்கா நாங்களும் நடுவுல அத மாதிரி கூப்பிடுறோம் நைட்டாக வேணாம்னு சொல்லுவோம். அவர் லைவ் ஸ்டார்ட் அப்ப என்ன கேட்டேன் ப்ரோ நீங்க கன்ஃபார்ம் வரீங்களா அப்படின்னு. ப்ரோ அதெல்லாம் இல்ல ப்ரோ பண்ணலாம் ப்ரோ அப்படினாரு. ப்ரோ இந்த லைவ் ஸ்டார்டிங்லயே நான் சொன்ன நைட்டாக்கு போய் தூங்கினதுக்கு ப்ரோ நம்ம அவசரப்பட்டு முடிச்சிடக்கூடாது ப்ரோ. நம்ம வந்து அப்படியே ஒரு நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி கேம்ல அப்டேட் வந்து அப்பதான் ப்ரோ எண்டிங் முடிக்கணும். ஃபுல் அப்டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது முடிக்கணும் அப்படின்னாரு. அதான் அது வந்து ஆனா அது 6-7 மாசம் மேல போய்டும். அதான் அந்த ஆள் அப்படி பேசிட்டு இருந்தாரு ப்ரோ. ஆனா எல்லாருக்குமே ஒன்று சொல்லிடுறேன் ப்ரோ. எல்லாருமே உங்களுக்கு டயர்டா இருக்கு அப்படி இதுன்னு வச்சுக்கோங்க. தூங்குங்க ப்ரோ தயவு செஞ்சு. அது வந்து இன்னொருத்தங்களுக்கு தப்பா நினைச்சுப்பாங்கன்னா நீங்க அதை சொல்லி நீங்க உண்மையாலுமே டயர்டா இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் தப்பா நினைச்சுக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் இதை நினைக்க மாட்டாங்களே. யோசிச்சு பாருங்க வந்து இப்ப நானே இந்த லைவ் வரதுக்கு முன்னாடி தூங்கிட்டு தான் ப்ரோ. அந்த ஆளுக்கு அந்த தூங்கணுங்கிற எண்ணமே வராது. கண்ணு அப்படி சில டைம் அந்த நீட்ட ப்ரோ என்னாச்சு நிறைய லைவ்ல பிரதீப் இருக்க மாட்டார் தெரியுமா? சாரி ப்ரோ தூங்கிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒன்றும் தப்பா நினைச்சா அது காமெடியா நாங்கள் மாற்றிக்கலாம் ப்ரோ. ஏன்னா நம்ம லைவ்ல உண்மையை சொன்னா இப்போ நாங்கள் 2 பேர் பேசிட்டு இருக்கோமா, அங்கே பேக்ரவுண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்தாலும் ஒன்று தான், 2-3 பேர் வந்தாலும் ஒன்று தான் ப்ரோ. அதனால நான் சொல்லிடுவேன் வந்து இதுன்னு. இவர் என்ன பண்ணுவாரு அன்னைக்கு மீட்டப் பண்ணி அன்னைக்கு கண்ணு சிவப்பா இருந்தார். நிறைய பேர் தப்பா கூட நினைச்சிட்டாங்க. ஒருவேளை செம்ம ரெட்டு ஒருவேளை இவர் ஏதாவது வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்திருப்பாரோ அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஆக்சுவலா அது தூங்காதான் காரணம். அதுக்கு அது ஒரு கதை வந்துச்சு. ஒரு நைட் எல்லாம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிட்டாரு ப்ரோ. எப்போ வரீங்க? சாரி ப்ரோ சாரி அப்படின்னு சொல்லிட்டு நைட் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி யார் யாரும் வராங்கன்னு பேசிட்டே இருந்தாரு. டிஸ்கார்ட்ல ரொம்ப ஓவர் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு ப்ரோ. அது ஒரு ரீசன். இல்லைன்னா அவர் வந்து நிறைய பேர் சில பேர் எழுதிருந்தீங்க அது ட்ரிங்க்ஸா இருக்கும் அப்பெல்லாம் அவர் பணம் அதெல்லாம் இல்லை ப்ரோ. அவருக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணல. நான் அதுக்கு ஏன் ரிப்ளை பண்ணலைன்னா அது சொல்லி அதை ஒரு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாது பாவம். ஏன்னா அவருக்கும் குழந்தை இருக்கு. இப்போ 8 வயசுல ஒரு பொன் குழந்தை இருக்கு. அப்புறம் ஒரு பையன் இருக்கான். அதெல்லாம் அவருக்கு தெரியும் வந்து அதெல்லாம் ப்ரோ. அந்த ஆளுக்கு நிறைய விஷயம் தெரியாது ப்ரோ. அவருக்கு வயசு அதிகம். பட் நம்ம எப்போ ரெஸ்ட் எடுக்கணும், எப்போ ஒரு விஷயத்த நோ சொல்லணும், ஏதாவது ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. லைவ்ல எத்தனை தடவை சொன்னோம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஆஃப்லைன்ல ப்ரோ இருக்கட்டும் ப்ரோ அப்படியே ப்ரோ. ஆஃப்லைன்ல என்ன ப்ரோ ஒரு டைம் என்னாச்சு, நாங்க அந்த காட் ஆஃப் வார் ஸ்பெஷல் இன்ட்ரோக்கு எடிட் பண்ணிட்டு இருக்கோம். நானு இவன் முடிச்சிருக்கான் நாந்தீஷ் அந்த மரம் டிசைன் பண்ணியிருந்தாரு. அப்போ இருந்தாலும் சம்மந்தமே இல்லாமல் வந்து உட்காந்து ப்ரோ நானும் வந்து பேசிட்டு இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியல ப்ரோ. டயர்டாக தான் தெரிஞ்சு. ஆனால் எப்படி சீட்டாக ஹோல்டு பண்ணிக்கிட்டே மேலே பார்த்தாரு. சில டைம் என்ன ஆயிருன்னா ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் இவர் வந்து இது போட்டு அதை தப்பு போகிற நிறைய பேர் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அது நல்ல நண்பராக வந்து நல்லா ஏமாத்தாத மாதிரி இருந்தால் பண்ணு. சில டைம் இவர் கையெழுத்து போட்டுருப்பார் ப்ரோ. சாட்சி கையெழுத்துன்னு சொல்லிட்டு அவன் பண்ணதுக்கு இவன் கட்டிட்டு இருப்பாரு. நான் வந்து கொஞ்சம் இது பண்ணி மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டு அப்போ ஒரு அமௌண்ட் அவருக்கு ரெக்கவர் ஆனிச்சு. அந்த மாதிரி ஒரு 75,000 பக்கத்தில் ப்ரோ. அந்த மாதிரி வந்துச்சு ஒரு ஃப்ரெண்டு. ஆனால் இன்னும் 4 ஃப்ரெண்ட்ஸ் இதாக இருந்துச்சு. நான் சொல்லுவோம் ஐயோ இப்படிலாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி கையெழுத்து போடக்கூடாது. வீட்டுக்கு திரும்ப நிறைய விஷயம் சொல்லல. வீட்டுக்கு தெரியாமல் என்ன பண்ணுவார், யாராவது கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பணம் கேட்பாங்களா ப்ரோ. அது வந்து இந்த ஆள் வந்து பேங்க்ல ஏதாவது சாட்சி கையெழுத்து இந்த ஆள் போட்டுருவாங்க. அவங்கள விட்டுருவாங்க, இவரை பிடிப்பாங்களா. ஒரு ஆள்கிட்ட மட்டும் தான் ப்ரோ அப்படி பிடிச்சி இது பண்ண முடிச்சு. இன்னும் ஒரு 30,000 பக்கம் மந்த்லி இன்னொருத்தர் வாங்கினது இவர் கட்டிட்டு இருக்காரு. அவர் ஆக்சுவலாக இப்போ அமெரிக்காவில் இருக்காரு.
மந்த்லி $3000 அங்கே வாங்குறப்ப அவங்க கம்மின்னு வச்சுக்கோங்க. $3000 இங்கே இருக்கிறத விட அங்கே கம்மின்னு சொல்லிட்டு ஆனாலுமே அவர் நினச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். பட் சில பேர் அப்படி பண்ண மாட்டாங்கல்ல. அதெல்லாம் நம்ம சொல்லி இது பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்குது. வயசு அதிகம் பட் அந்த இன்னசென்ஸை வந்து மிஸ்யூஸ் சில பேர் பண்ணுவாங்க ப்ரோ. ப்ரோ இதுலேருந்து பார்த்தா என்னென்னா நம்ம நிறைய பேர் நீங்கள் ஜாலியாக செஞ்சுங்க. எனக்கு மனசு என்ன கேட்கலன்னா அவர் ஏதாவது தெரியாமல் சில டைம் சொல்லிடுவார். நம்மகிட்ட பேசுவாங்க என்ன ப்ரோ அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படி சொல்லி வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் பேசுவார். அது வந்து என்ன ஆச்சு கூட பேசும்போது வீட்டில் பக்கத்துல அப்புறம் நான் சத்தியமா மாட் பண்ணல ப்ரோன்னு சொல்லிட்டே இருந்தாரு. சரி அப்படி லைவ் பண்ண தெரியும் பரவாயில்ல விடியா அப்படின்னா இல்லை ப்ரோ நான் மாடு பண்ணல ப்ரோ சாரி ப்ரோ சாரி நாளைக்கு பண்ணாரு. நன்றி ப்ரோ ஹோம் நன்றி ப்ரோ. குழந்தை மனசு ஆமாம் உண்மையாக ப்ரோ என்னன்னா நிறைய பேர் இங்கே நல்லா மனுச்சிருக்காங்க ப்ரோ. உதாரணத்துக்கு இப்போ நாந்திஸ் நைட்டாக்கு தஞ்சை கேமிங்லாம் ரொம்ப தஞ்சை கேமிங்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எனக்கு பர்சனலாக எனக்கு மோட்டிவேட் பண்ணுற ஒரு சேனல் பார்த்து எனக்கு இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ரொம்ப தஞ்சை கேமிங் எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி சில பேர் இருப்பாங்க வந்து கோவப்பட்டுருவாங்க பட் ஆனால் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அது யாருன்னா நம்ம லால் கேமர் அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கம்யூனில் நிறைய பேர் இருக்காங்க. என்ன அது வந்து எப்போ நோ சொல்லணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதுதான் ஒரு பிரச்சனை. மற்றபடி அது சொல்லிட்டாங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும் ப்ரோ. நன்றி ப்ரோ.